ஹாய் மக்களே, வெல்கம் டு பிகி ஜோன். இன்றைக்கி என்னோட நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா பல்சர் 220Fங்க. வண்டியில் வந்து நம்ம சிசர் வீல், அதாவது வண்டி ரொம்ப வைப்ரேஷன் வருது. அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம எப்படி அரெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிசர் வீல் தான். சிசர் வீல் வந்து மாற்றணும். சிசர் வீல் இது பார்த்தீங்கன்னா, சிசர் வீல் வந்து நம்ம உள்ளே வர ஸ்ப்ரிங்கு வீலும் மாற்றி லோட் பண்ணி போடுறோம். எப்படி லோட் பண்ணியிருக்கிறோங்கிறது இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அது வந்து எப்படி நம்ம மாட்டணும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டைமிங் வச்சுக்கணும். இந்த வீலு கிராங்க் ஷாஃப்ட்டில் வர வீலு வந்து இது பாருங்கள், இந்த ஒரு கோடு இருக்கும். இதோட இந்த கோடி வந்து டைமிங் கரெக்டாக வச்சுக்கணும். ரெண்டாவது பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கோடு வரும். செல்லில் தெரியுதுன்னு அந்த ஒரு சின்ன ஒரு கோடு வரும். அதே போல் இந்த லோடு வீலில் ஒரு கோடு வரும். அது வந்து கரெக்டாக எப்படி நம்ம சிசர் வீல் மாட்டையில் இது எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்கணும். அதை அப்படியே கரெக்டாக அழகாக வந்து இப்படி பிடிச்சிட்டு, சிசர் வீலில் வந்து வாசர் வரும். வாசர் போட்டிருக்கிறேன் நான். நீங்கள் வாசர் வந்து கரெக்டாக போடுங்க. இது வந்து போட்டு நம்ம கரெக்டாக ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லாம் டைமிங்கில் வச்சு தான் மாட்டணும். பிஸ்டன்னு டாப்பில் இருக்கணும். அந்த வீடு வந்து அதுக்கேற்றாப்படி கரெக்டான லோட் பண்ணி இருக்கணுங்க. பாருங்கள், மாட்டியாச்சு. இப்போ இந்த வீலும் கரெக்டாக இருக்குது, இந்த வீலும் வந்து கரெக்டாக இருக்குது. இதுதான், அவ்வளோதாங்க மேட்ரு. நம்ம சிசர் வீல் மாட்டையில் இது வந்து ஃபுல் ஃபினிஷிங் வந்து நம்ம வக்கையில் வந்து இந்த மார்க் இருக்கணும், இந்த மார்க் இருக்கணும். கரெக்டாக 2 பாயிண்ட் வச்சு நம்ம லோடு பண்ணி போட்டோம்னா வண்டியில் அம்மிங் சவுண்டு, இந்த வைப்ரேஷனு எதுவுமே வராதுங்க. ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள்.